பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதை நம்ம இந்தியன் வெர்ஷன்லேருந்து மொத்தமாகவே எடுத்துடுறாங்க. ஏன்னா நிறைய டெத்து வருது, நிறைய பேர் அடிக்ட் ஆகி விளாண்டாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு எடுத்துட்டாங்க, பேன் பண்ணிவிட்டு இப்போ திருப்பி கூப்பிட்ருக்காங்க. உங்களுக்கு திருப்பி அதில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்போ பண்ண போகிறோம், உங்கள் ஃபோனில் நீங்கள் பப்ஜி மொபைல் நியூ ரிலீஸ் இன் இந்தியா அப்படி நீங்கள் போய் உங்கள் டெய்லி ஹண்ட்டில் ஒரு நியூஸ் சம்மந்தமாக நீங்கள் என்ன வேணாலும் போட்டுக்கலாம். டெய்லி ஹண்ட்டில் பண்ணுறேன். டெய்லி ஹண்ட்டில் நான் போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இதில் நிறைய நியூஸ் வரும். நீங்கள் அதில் கிளிக் பண்ணி நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு உள்ளே காட்டும். உங்களுக்கு உள்ளே காட்டும். போனோடனே இது பண்ணோன்னா இங்கே காட்டியது உங்களுக்கு May 18. இந்த May 18 இப்போ போட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்போ தான் அந்த டயத்தில் இப்போ May 18 உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போயே உங்களுக்கு புதிய ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிருக்கு உங்கள் ஃபோனில். அது மட்டும் இல்லாமல் நிறைய புது இதெல்லாம் விடுறாங்க உங்களுக்கு. உங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு அது இது ஃப்ரீயாக தான் இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எல்லாம் இப்போ வந்துட்டு கொரியன் ஜப்பானீஸ் வெர்ஷன்லேயுமே சூப்பராக விட்டுருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இது வந்துட்டு உங்களுக்கு அஃபிஷியலாக எல்லாமே பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெம்பரரியாக தான் இருக்கும். அதாவது கராக்கின் மேப் உங்களுக்கு June 30 வரைக்கும் தான் இந்த கராக்கின் மேப் உங்களுக்கு ஒர்க் ஆகும். அது இங்கே சொல்லியிருப்பாங்க அவங்க. இங்கே பாருங்கள், June 18 கராக்கின் மேப்பு June 18 வரைக்கும் தானே சொல்லியிருக்காங்க அவங்க. பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். இதில் தான் இதை சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் போய் உங்கள் நியூஸில் பார்த்துக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.